அருட்புகழ். மாறிவிடு மனமே. மனமே, அம்மையாய் நீ மாறுவாயா? சுடரும் அருமேனி ஒருங்கணைத்துப் பெருவின்பம் பெறுவாயா? ஒளவையாய் நீ மாறுவாயா? சுடாத பழம்கேட்டு ஆத்மாவின் கருத்துண்மை அறிவாயா? மயிலினமாய் நீ மாறுவாயா? அழகன் திருமேனி தினம் சுமந்து வினைத்தொல்லை விடுவாயா? மலைத்தொடராய் மாறுவாயா? அந்தக் கனலாரைத் தலை சுமந்து புலனைந்தை வெல்வாயா? மணிச்சிலம்பாய் நீ ஆடுவாயா? முருகன் திருவடியை முத்தாடும் முக்திநிலை அடைவாயா? மடப்பிடியே நீ பொறுப்பாயா? வள்ளி மணவாளன் தனைத்தாங்கி செருக்கினை நீ எரிப்பாயா? திருப்படியாய் நீ கிடப்பாயா? என்றும் பிறரறியா திருவடியை திருவருளால் தொடுவாயா? பொங்கும் அவன் நினைவை தினம் தொழுது அவனியிலே மணப்பாயா? பொங்கும் அவன் நினைவை தினம் தொடுத்து அவனியிலே மணப்பாயா? முற்றிற்று.